ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குழந்தைங்களுக்கான பிரேக்ஃபாஸ்ட், ஸ்நாக்ஸ் அண்ட் லன்ச் என்னென்னு பார்த்துடலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் பண்ணியிருக்கேன். இது எப்பவும் போல் முட்டை, பால், ஜீனி எல்லாம் போட்டு வெண்ணிலா எசன்ஸ் போட்டு பண்ணுறது தான். ஸ்நாக்ஸுக்கு பீல்டு ஆப்பிள், பாதாம் வச்சுருக்கேன். அப்புறம் வேஃபர் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். லஞ்சுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ரிக்கோட்டா. இது ஒரு இட்டாலியன் டிஷ்ஷு. இதை ஒயிட் சாஸ்லேயும் கொஞ்சம் பண்ணியிருக்கேன். அப்புறம் டொமேட்டோ சாஸ்லேயும் கொஞ்சம் பண்ணியிருக்கேன். இது ரெடிமேடாக இப்படி கடையில் விற்கும். இதை வாங்கிட்டு நம்ம ஒயிட் சாஸ் அண்ட் ரெட் சாஸ் பாஸ்தா எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி பண்ண வேண்டியது தான். இதில் ஸ்டஃபிங் என்ன வச்சுருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாலக் இருக்கும். அதை அப்படியே நம்ம சுடுதண்ணியில் போட்டு வேக வச்சுட்டு எப்பவும் போல் நார்மலாக பாஸ்தா பண்ணுற மாதிரி பண்ணிட வேண்டியதான். அபயாவுக்கு ஒயிட் சாஸ் பாஸ்தா, அதாவது ஸ்பைசி கம்மியாகவும் கொஞ்சமாக தான் ரெட் சாஸ் பாஸ்தா பேக் பண்ணியிருக்கேன். அஜய்க்கு கொஞ்சம் ஸ்பைசி பிடிக்கும், அதனால் ரெட்டு நிறையாவும் ஒயிட்டை கம்மியாகவும் பேக் பண்ணியிருக்கேன். இதுதான் இன்றைக்கி என் பசங்களோட லன்ச்.